ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மஞ்சள் மகாராணி குடும்பத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான சாட் சட்னிஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டான க்ரீன் அண்ட் ஸ்வீட் சட்னி. ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக வீட்டிலே செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு க்ரீன் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி, தயிர் 2 டேபிள் ஸ்பூன், இஞ்சி 2 துண்டு, பச்சை மிளகா 2, எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழம், ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இப்போ இது எல்லாமே மிக்ஸி ஜாரில் நம்ம ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். எல்லா ஐட்டமும் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி ரெண்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சாட் ஐட்டம் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிரெட் சாண்ட்விச், பேல்பூரி, தட்டவடை செட்டுன்னு ஈஸியாக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம இதை பண்ணிடலாங்க. இப்போ புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, உப்பு, ஜீரகம், பச்சை மிளகா, தயிர், லெமன் ஜூஸ் எல்லாமே ஆட் பண்ணி இப்போ இதை நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை பேஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. தண்ணி எதுவும் விட வேண்டியதில்லை, தயிர்லேயே அது நல்லா அரைச்சிரும். இப்போ சூப்பரான நமக்கு க்ரீன் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஸ்வீட் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு 7-8 பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன், புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் எடுத்திருக்கேன், உப்பு, ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள், சாட் மசாலா, வெல்லம் ஒரு 1/4 கப்பு. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி புளியை வேக வச்சிடலாம். புளி ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் பேரிச்சம்பழம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா வெந்து இதை ஆற வச்சிடலாம். ஆறின பேரிச்சம்பழமும் புளியும் இப்போ மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. மற்ற பவுடர் ஐட்டம் எல்லாத்தையும் இதோடவே சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு, ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள், சாட் மசாலா இது எல்லாமே ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட் ஆக்கிடணும். இப்போ இதை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா புளியில் நிறையா சக்கை இருக்கும், வெல்லத்தில் தூசெல்லாம் இருக்கும். இப்போ இதை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். வடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளியிலேருந்து இவ்வளோ சக்கை இருக்குது. இப்போ நம்மளோட சுவையான ஸ்வீட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டான சாட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.